Hello everyone, I welcome you all to learn grammar in this video. I am happy that many of you have watched the previous videos. பழைய இதுக்கு முன்னால் போட்ட வீடியோஸ் நிறைய பேர் வாட்ச் பண்ணியிருக்கிறீங்க. பரவாயில்ல, ஐம் தேங்க்ஃபுல் அண்ட் ஐம் ஹாப்பி. அது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போது இதில் கிராமர் பற்றி நம்ம படிக்க போகிறோம். கிராமரில் கன்ஜங்ஷன்ஸ் ஆர் கனெக்டர்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் படிக்க போகிறோம். கன்ஜங்ஷன்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். Connector is a word or a phrase that joins two sentences or group of words together. அதாவது கனெக்டர் அப்படிங்கிறது என்னன்னா, அது ஒரு வார்த்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு சொற்றொடராக இருக்கலாம். அது என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ சென்டென்சஸ்லையோ இரண்டு வாக்கியங்களையோ அல்லது குரூப் ஆஃப் வேர்ட்ஸ் ஒரு வார்த்தையினுடைய சில வார்த்தைகளையோ ஒன்றா இணைக்கும். They are also known as conjunctions. இந்த கனெக்டருக்கு இன்னொரு பேர் கன்ஜங்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ், இப்போது அதனுடைய வகைகள் கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன் ஒன்று, அப்புறம் சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ், இன்னொன்று கோரிலேட்டிவ் கன்ஜங்ஷன். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இந்த பேஜில். Coordinating conjunctions link two or more words, clauses, phrases or sentences of equal importance. அதாவது ரெண்டு வார்த்தைகளோ அல்லது ரெண்டு clausesஓ ரெண்டு phrasesஓ ரெண்டு வாக்கியங்களோ சென்டென்சஸோ ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். இது ரெண்டுமே முக்கியமானவை. அதையும் இணைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காமன் கோஆர்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம். அது என்னென்ன பார்த்தீங்கன்னா, and, but, are, therefore, as well as to, else, otherwise, still, yet, while, however, so, consequently, for, etc. இப்படியெல்லாம் சொல்கிறோம். இது எல்லாமே some common coordinating conjunctions. She ran fast. அவள் வேகமாக ஓடினான். won the race. போட்டியில் ஜெயிச்சிட்டான். இது ரெண்டையும் இணைக்கிறது and. She ran fast and won the race. வேகமாக ஓடி பந்தயத்தில் ஜெயித்தாள். இது ரெண்டையும் இணைக்கிறது and அப்படின்னு சொல்கிறோம். Then subordinating conjunctions அப்படின்னு வரணும். Are the words that links a dependent clause to an independent clause. இந்த dependent clause, independent clause அப்படிங்கிறதெல்லாம் you will learn later. பின்னால் அது வரும், அதை நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ ஒன்று காட்டுறாங்களே, the bus had left அப்படிங்கிறது ஒரு clause, மெயின் clause. அது independent clause. he came, இந்த ரெண்டு கிளாஸஸையும் பிஃபோர் அப்படிங்கிறது அது பிஃபோருங்கிற கனெக்டர் கன்ஜங்ஷன் இணைக்குது. இதையும் சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். சம் காமன் சபார்டினேட்டிங் கன்ஜங்ஷன்ஸ் ஆர் after, before, after, as, until, unless, when, whenever, as soon as if, as though, because, before, even if, even though, if, since, so that, though, till, where, wherever, whether, while, why, etc. இதெல்லாம் subordinating conjunctions அப்படின்னு சொல்கிறோம். The bus had left. இந்த பஸ்ஸு போயிருந்தது அப்படிங்கிறது ஒரு கிளாஸ். பிஃபோர் he came, அவன் வர்றதுக்கு முன்னாலேயே பஸ் கிளம்பி விட்டது அப்படிங்கிற இந்த ரெண்டு கிளாஸஸையும் இணைக்கிறது பிஃபோர் அப்படின்னு ஒரு கன்ஜங்ஷன். Then correlative conjunction is a type of conjunction that functions in pair. இந்த வகை கன்ஜங்ஷன் correlative conjunction எப்பவுமே ஜோடியாக தான் இருக்கும். Some common correlative conjunctions are either or, both and, neither nor, not only but also, such as, such that, so as so, no sooner than, rather than, whether or அப்படின்னு சொல்லி வரும். இந்த டேஷ் வச்சுக்கிற இடத்துல எல்லாம் வேற வார்த்தைகள் வரும். அதுக்கப்புறம் either or அப்படின்னு வரும். இங்கே பாருங்க, I am not only a singer but also a musician. நான் வெறும் பாடகன் மட்டும் இல்லை, ஒரு இசைக்கலைஞரும் கூட. நாட் ஒன்லி மாத்திரமல்ல, பட் ஆல்சோ அதுவும் கூட அப்படின்னு சொல்றது.
Oh, that's all for now. We'll go to the next page in the next video. Thank you.